வணக்கம், வெல்கம் டு தி கண்ணன் எலக்ட்ரானிக்ஸ். நான் கண்ணன் டி. தம்பி, நீ கண்ணண்டிங்கிறதும் தெரியும், நான் சுண்டுங்கிறதும் எல்லாருக்கும் தெரியும். இது மார்கழி மாதங்கிறதும் தெரியும். இந்த மார்கழி மாதத்தில் நிம்மதியாக குளிக்க முடியாதுங்கிறதும் தெரியும். கேஸ் அடுப்பில் தண்ணி சுட வச்சு தர சொன்னால் அம்மா துரத்தி துரத்தி அடிக்கிறாங்க. அதனால் பரணி மேலே கிடக்கிற இண்டக்ஷன் அடுப்பை ரெடி பண்ணுறதுக்கு ஒரு ஐடியா சொல்லுங்கள். ஸோ நீ கேட்குற கேள்விக்கு வீடியோவில் சரியான பதில் கிடைக்கும். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது இண்டக்ஷன் போர்டு மார்க்கெட்டில் கிடைக்குது. இந்த போர்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் இண்டக்ஷன் அடுப்பில் தண்ணி சூட வச்சு அந்த தண்ணிலாம் பார்த்தீங்கன்னா போர்டில் போயிட்டு போர்டு டேமேஜ் ஆகிருக்கும். அந்த மாதிரி டைமில் இந்த போர்டை வச்சு நாம் வந்து எந்த கண்டிஷனில் இருந்தாலும் அந்த இண்டக்ஷன் அடுப்பை ரெடி பண்ணிடலாம். இந்த அட்டைப்பட்டியிலே பார்த்தீங்கன்னா சில டிப்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. E0 எரர் அப்படின்னா என்னென்னு கொடுத்துருக்காங்கன்னா, உங்களுக்கு பாத்திரம் எதுவும் இல்லைன்னா E0 வரும். E1 எது கொடுத்துருக்காங்கன்னா லோ வோல்டேஜ். இப்போ வீட்லேயே வோல்டேஜ் லோ வந்தால் E1 காட்டும். E2 எதுக்குன்னா வோல்டேஜ் அதிகமாக இருந்துச்சுன்னா E2 எரர் காட்டும். இது பெரும்பாலும் இந்த ரெண்டு எரரும் வராது. E0வும் E5வும் அடிக்கடி வரும். இந்த பேஜை வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. பிகினர்ஸாக இருந்தாலோ இல்லை டெக்னீஷியன் மெக்கானிக் யாராக இருந்தாலும் இந்த எரருக்கு வந்து திடீர்னு நமக்கு வந்து டவுட் வரும். அதில் பார்த்தீங்கன்னா இந்த எரருக்கு உண்டான எக்ஸ்பிளனேஷன் பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக கொடுத்துருக்குறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் E0னா இந்த பாத்திரம் சரியாக மவுண்ட் ஆகிருக்காது, இல்லை சில்வர் பாத்திரம் இல்லாத வேறு ஏதோ பாத்திரத்தை வச்சுருந்தீங்கன்னா E0 காட்டும். சில டைமில் ஹீட் ஆகலைனாலும் E0 தான் காட்டும். உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த கெப்பாசிட்டர் கம்ப்ளைண்ட்லாம் ஆகிருந்ததுன்னா அந்த டைம்லேயும் E0 தான் காட்டும். அதனால் அந்த பாயிண்ட்ஸை மைண்டில் ஏற்றி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இண்டக்ஷன் அடுப்பு அந்த போர்டை பார்த்தீங்கன்னா அன்பாக்சிங் பண்ணிட்டேன். பாக்ஸ்லேருந்து வெளியில் எடுத்துட்டேன். பார்த்தீங்கன்னா போர்டு இருக்குது. அதுலேயே பார்த்தீங்கன்னா டீஃபால்ட்டாக ஒரு கீ செட்டும் கொடுத்துட்டாங்க. இந்த கீ செட்டில் பார்த்தீங்கன்னா அதை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா டபுள் சைடு டேப்பும் கொடுத்துருக்காங்க. அது ஈஸியாக ஒட்டிக்கலாம். இது எப்படி இன்ஸ்டால் பண்ணுறதுன்னு அடுத்த பார்ட்டில் பார்க்கலாம். இந்த பார்ட்டில் பார்த்தீங்கன்னா இண்டக்ஷன் போர்டை பற்றி மட்டும் சொல்லியிருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த போர்டை அன்பாக்சிங் பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா மேலே ஒரு பிளாஸ்டிக் கவரும் போட்டு நல்லா கவர் பண்ணிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா 2000 வாட்ஸு. இதுலேயே பார்த்தீங்கன்னா 1800 வாட்ஸும் கிடைக்கிது, 2200 வாட்ஸ்லேயும் கிடைக்கிது. இது லோக்கல் மார்க்கெட்டில் எல்லா கடைகள்லையுமே கிடைக்கும், வாங்கிக்கலாம். இதுக்கு வந்து டெக்னீஷியனாக இருக்கணும்லாம் அவசியம் இல்லை. நீங்கள் இண்டக்ஷன் அடுப்பு வச்சுருக்கிறீங்களே கொஞ்சம் நாலேஜ் இருந்தால் இது ரெடி பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு இதில் நான் சொல்லிடுவேன். இதில் பார்த்தீங்கன்னா மெயின் ஏசி பார்த்தீங்கன்னா இப்போ நான் இந்த போர்டு எதுக்கு மாத்திரம்னா, ஆல்ரெடி இருக்கிற போர்டில் அந்த ப்ராசர் போயிடுச்சுனாவோ, இல்லை தண்ணியில் மூழ்கிட்டு ஏதோ போர்டு பழைய போர்டு டேமேஜ் ஆகிடுச்சுனாவோ, இல்லை அடிக்கடி ரிட்டன் கம்ப்ளைண்ட் வந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இந்த போர்டை யூஸ் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த போர்டில் மெயின்ஸ் கார்டு சொருகிறதுக்கு பார்த்தீங்கன்னா 2 பின்னு கொடுத்துருக்காங்க. அதில் நீங்கள் மெயின்ஸ் கார்டு சொருகிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபேனு கம்பல்சரி ஃபேனு போட்டே ஆகணும். இதில் பார்த்தீங்கன்னா 12 வோல்ட் ஃபேன் போடுறதுனாலும் போட்டுக்கலாம், 18 வோல்ட் ஃபேன் போடுறதுனாலும் போட்டுக்கலாம். அதுக்கு உண்டான போர்ட்டு. இது பார்த்தீங்கன்னா கீ செட்டுக்கு உண்டான போர்ட்டு. இந்த கீ செட்டோட போடுறதுக்கு உண்டான போர்ட்டு. ஆல்ரெடி இருக்கிற கீ செட்டே மேட்ச் பண்ணுறதுனால பண்ணிக்கலாம். இல்லை அது கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த கீ செட்டை நீங்கள் மேலே பாடியில் ஒட்டிட்டு இதில் சொருகிக்கிறது தான் பெட்ரு. அடுத்து அதுக்கு லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீ செட் இருக்குது. அது எதுக்குன்னா, உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங்கில் இப்போ 1000 வாட்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் அதில் அட்ஜஸ்ட் பண்ணி 1000 வாட்ஸாக வச்சுக்கலாம். அதாவது அடுப்பு ஆன் பண்ணுறப்ப 1000 வாட்ஸ் வரும். இல்லை 1500 வேணுன்னா 1500 வச்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த 2 பின்னும் பார்த்தீங்கன்னா காயிலுக்கு, அதாவது ஸ்பைடர் மாதிரி ஒன்று இருக்கும், அந்த காயிலுக்கு உண்டானது. அடுத்து பார்த்தீங்கன்னா இது மெயின் ப்ராசரு. இந்த ப்ராசர் தான் உங்களுக்கு வந்து அந்த IGBT வந்து கண்ட்ரோல் பண்ணுறது இதோட வேலை தான். இது கம்ப்ளைண்ட் ஆகிடுச்சுன்னா இந்த மாடல் ஐசி மார்க்கெட்லேயே கிடைக்கிது, வேறு ஒரு சில இதுங்கெல்லாம் கிடைக்கிறதில்ல. அது வேணால் வாங்கி நம்ம சப்போஸ் கம்ப்ளைண்ட் ஆகிடுச்சுன்னா ரெடி பண்ணிக்கலாம். அது கீழே இருந்த போட்டு பார்த்தீங்கன்னா அது அந்த சென்சாருக்காக, ஹீட் சென்சாருக்காக. பாட்டம் சைடு பார்த்தீங்கன்னா இந்த பார்த்தீங்கன்னா பிரிட்ஜ் ரெக்டிஃபையர் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த ஹீட் மெட்டலோட பிரிட்ஜ் ரெக்டிஃபையரும் IGBT அதாவது என் சேனல் மாஸ்ஃபெட்டும் கொடுத்துருப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா 300 வோல்ட்டில் ஒர்க் ஆகிற மாதிரி இருக்கும். அது எப்படின்னா, நீங்கள் IGBTயில் இருக்கிற கேட்டு பின்னுக்கு பார்த்தீங்கன்னா
ஒரு இன்புட் சிக்னல் போகும். அந்த சிக்னல் போனதும் உங்களுக்கு ஆன் ஆகிற மாதிரி இருக்கும். இந்த 2 கெப்பாசிட்டரும் பார்த்தீங்கன்னா அந்த 300 வோல்ட்டு நம்ம பிரிட்ஜ் ரெக்டிஃபையரில் கன்வெர்ட் ஆன 300 வோல்ட்டு அதை வந்து ஃபில்டர் பண்ணுறதுக்கு. அது இல்லாத உங்களுக்கு அடுப்பு ஏதோ சரியாக ஹீட் ஆகலைன்னா இது 2 தான் மெயினாக கம்ப்ளைண்ட் ஆகிருக்கும். அதாவது ஐஜிபிடி அடிக்கடி போயிட்டு இருந்தாலும் அந்த கெப்பாசிட்டர் தான் கம்ப்ளைண்ட் ஏதாச்சும் இருந்தால் தான் ஐஜிபிடி அதிகமாக போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி டைமில் நீங்கள் ஐஜிபிடி மட்டும் மாற்றக்கூடாது, அதோடு சேர்ந்து அந்த 2 கெப்பாசிட்டரும் நீங்கள் மாற்றிட்டிங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ நீங்கள் வந்து நான் இப்போ இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, பழைய போர்டே ரெடி பண்ணுறதுனா இந்த மாதிரி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இது வந்து நீங்கள் இது எப்படி அசெம்பிள் பண்ணுறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அடுத்த பாட்டில் வீடியோ வரும். அது யாருன்னானா அதை அசெம்பிள் பண்ணிக்கலாம், நல்லா டீட்டெயிலாகவே கொடுப்பேன். அந்த வீடியோவை தவறாமல் பாருங்கள். இந்த போர்டில் பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் யூனிட்லேருந்து ஒரு சிக்னல் லைன் போகும். பார்த்தீங்கன்னா அந்த கேட்டுக்கு போகிற மாதிரி இருக்கும். இந்த சிக்னல் போனால் தான் அந்த ஐஜிபிடி ஆன் ஆகும். அதாவது நெகட்டிவ் வோல்ட்டு அந்த காயிலுக்கு போகும், பாசிட்டிவ் வோல்ட்டு டைரெக்டாக போயிட்டுருக்கோம். நெகட்டிவ் வோல்ட்டு வந்து நீங்கள் இந்த சிக்னல் போனால் தான் அதுக்கு நெகட்டிவ் வோல்ட்டு போகும், அந்த மாதிரி இருக்கும். இதுக்கு பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் யூனிட்டுக்கு பார்த்தீங்கன்னா 2 டயோடு வச்சுட்டு இதுக்கு 18 வோல்ட்டு பிரிக்கிற மாதிரி ஒன்று இருக்கும். பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு பாருங்கள், இங்கே டயோடு 2 இருக்குது. அதிலே பார்த்தீங்கன்னா VI/22A அந்த ஐசி வச்சுட்டு நீங்கள் ஒரு எஸ்எம்எஸ் ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்த போர்டை எப்படி அசெம்பிள் பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்க அடுத்த பார்ட்டை பாருங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.